ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவுண்டர் டாப் கிளாசிக்ஸ். இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் பேச்சுலர்ஸ் பருப்பு சாதம் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷு உருளைக்கிழங்கு வறுவல். இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் தான் இந்த வெயில் சீசனுக்கு வந்து நல்லது. கிறிஸ்பியாக இருந்துச்சுன்னா வெயில் காலத்தில் வந்து நிறைய தண்ணி குடிக்கிற மாதிரி ஆயிரும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வைக்கிறேன். ஒரு பட்டை, ஸ்டார் அனீஸ் நம்ம சேர்த்து வைக்கிறோம். அது கூடவே வந்து சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துறோமோ அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூளுடைய பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ரைஸ் வந்து நான் ஒரு டம்ளர் சீரக சம்பா ரைஸும் ஒரு 1/4 டம்ளர் துவரப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன் ஒரு 10 நிமிஷமாக. 1 டம்ளர் சீரக சம்பா ரைஸுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி, 1/4 டம்ளர் பருப்புக்கு 1/2 டம்ளர் தண்ணி, அப்புறம் 2.5 டம்ளர் தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா ஊறிச்சு பாருங்கள் ரைஸும் துவரப்பருப்பு. இப்போ தண்ணி வந்து நம்ம தேவையான அளவு ஊற்றிட்டு இப்போது இதில் காரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த வெங்காயத்தினுடைய பச்சை வாசனை, இந்த மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை இதெல்லாம் போன பிறகு இதை வந்து நம்ம எடுத்து அந்த அரிசியில் கொட்டிக்கலாம். இப்போ இதே ஸ்டவ்வில் அந்த குக்கரை எடுத்து வச்சுட்டு அந்த வெங்காயம் வதங்கின வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தடவை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்தும் போது லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து நம்ம இந்த ரைஸ் கொண்டு போனாலும் கூட சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். ரைஸ் வந்து மேலே ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போது இந்த பருப்பு சாதத்துக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திட்டு நெய் 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ண நெய், அதனால தான் கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இது கூட நம்ம என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்திக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கேரட் மட்டும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 2 விசில் வரட்டும். இப்போ ஒரு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் வந்து எடுத்துக்கிறேன். அதில் தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபிங்கராக கட் பண்ணி போட்டுருக்கிறேன். நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா கழுவி எடுத்தாச்சு பாருங்கள். கலர் மாறாமல் இருக்குது. இதை வந்து ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சூடாகாததுக்கு முதல் நம்ம இந்த உருளைக்கிழங்கு வந்து சேர்த்திக்கலாம். அப்போ தான் வந்து எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வந்து சேர்த்திட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். உருளைக்கிழங்குடைய கலர் மாறுற வரையிலும் இந்த மாதிரி செய்யும்போது மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது அதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது ஒரு பிஞ்சு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அப்போ தான் உப்பு வந்து நம்ம எல்லா பக்கமும் ஈவனாக பிடிக்கும். இந்த மாதிரி செய்யும்போது எண்ணெய் வந்து நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கும், ட்ரை ஆகவே ஆகாது. இப்போ வந்து ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கலர்ஃபுல்லான குயிக்காக செய்யக்கூடிய பேச்சுலர்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது, கை தொடவே முடியல. இப்போ வந்து நம்ம இந்த வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு காரத்துக்கு வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மிளகாத்தூள் போட்ட பிறகு லோ ஃப்ளேமில் தான் நம்ம வதக்கணும். இப்போ பாருங்கள் ரைஸு கலர்ஃபுல்லான ரைஸும் சாஃப்டான ஒரு சைட் டிஷ்ஷும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் தான் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.